Hi friends, boAt brandல இருந்து பிரீமியம் செக்மெண்ட்டுக்கு boAt Rockerz 255 ANC அப்படிங்கிற இந்த நெக் பேண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. boAt பிராண்ட் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய 255 சீரீஸ் நெக் பேண்டில் அதிகமாக சேல் ஆகிற சீரீஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதில் அதிகமான பிளேபேக் மற்றும் ANC வச்சு boAt Rockerz 255 ANC அப்படிங்கிற இந்த நெக் பேண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் இதோட அன்பாக்சிங் மற்றும் முழுமையான விமர்சனம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த நெக் பேண்ட் பொறுத்த வரைக்கும் 3 கலர் வேரியண்ட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் பேக்கேஜிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெர்ஃபெக்டாக ப்ரீமியமாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணால் உள்ளாடி இன்னொரு பாக்ஸ் வந்து இருக்குது. அந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உள்ளாடி நெக் பேண்ட் வந்து வச்சுருக்காங்க. அவங்களுடைய அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக ஒரு கார்டு வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா சார்ஜிங் கேபிள், எக்ஸ்ட்ரா டிப்ஸ், யூசர் மேனுவல், போட்டோட ஸ்டிக்கர், கேட்லாக் மற்றும் 1 இயர் வாரண்டி கார்டு வச்சுருக்காங்க. இந்த நெக் பேண்டில் பிளேபேக் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமான பிளேபேக் வந்து இருக்குது. 100 மணிக்கூர் மேசிவ் ப்ளே டைம் இந்த நெக் பேண்டில் வந்து இருக்குது. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு சேல் பண்ணுற ANC நெக் பேண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த நெக் பேண்டில் பிளேபேக் ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது. இந்த நெக் பேண்டோட குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஃப்ளெக்சிபிளான நெக் பேண்டாக வந்து இருக்குது. கேபிள் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெட்டராக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நெக் பேண்டோட இயர்பட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்னெட் வந்து வச்சுருக்காங்க. மேக்னெட்டில் ஃபங்க்ஷன் வந்து இருக்குது. ஜஸ்ட் வந்து நீங்கள் மேக்னெட்டை ஒட்டிங்க அப்படின்னா அன்பேர் வந்து ஆகுது. ஒட்டின மேக்னெட்டை மறுபடியும் எடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பேர் வந்து ஆகுது. பட்டன் கண்ட்ரோல் பொறுத்த வரைக்கும் இந்த நெக் பேண்டில் வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மல்டி ஃபங்க்ஷன் பட்டன் வந்து இருக்குது. ஏஎன்சிக்கு செப்பரேட்டாக வந்து பட்டன் வந்து வச்சிருக்காங்க. இந்த நெக் பேண்டில் டைப் சி சார்ஜிங் போர்ட் வந்து இருக்குது. வெறும் 10 நிமிடங்கள் நீங்கள் சார்ஜ் பண்ணாலே 24 மணிக்கூர் பிளேபேக் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இந்த நெக் பேண்டில் ஸ்பேஷியல் மோடு வந்து இருக்குது. ஜஸ்ட் வந்து இந்த ANC பட்டனை வந்து 2 வாட்டி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்பேஷியல் மோடு வந்து ஆக்டிவேட் ஆகுது. இந்த மோடில் வந்து நீங்கள் சாங்ஸ் வந்து கேட்கும்போது ஆடியோ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்குது. கொஞ்சம் கிளியரான ஆடியோ வந்து இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணுற அளவுக்கான ஆடியோ வந்து உங்களுக்கு இருக்குது. மறுபடியும் அந்த ANC பட்டனை 2 வாட்டி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா போட்டோட சிக்னேச்சர் மோடு வந்து ஆக்டிவேட் ஆகுது. போட்டோட சிக்னேச்சர் மோடு பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் வந்து கொஞ்சம் ஹைலைட்டாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நெக் பேண்டில் ஆடியோ பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் வந்து இருக்குது. அதே போல் இந்த நெக் பேண்டில் 32 டெசிபலில் ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து இருக்குது. நீங்கள் ANC மோடு வந்து ஆக்டிவேட் பண்ணி நல்ல டிராஃபிக்கான ஏரியா இல்லைன்னா அதிகமான சவுண்ட் உள்ள ஏரியாவில் வந்து ANC ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு ஏதாவது சாங்ஸ் வந்து கேட்டிங்க அப்படின்னா வெளியே உள்ள நாய்ஸ் பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்ட் டைமில் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் பண்ண ANC நெக் பேண்டில் இந்த நெக் பேண்ட் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ANC நெக் பேண்ட். மல்டி ஃபங்க்ஷன் பட்டனை 2 செகண்டுக்கு லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா பீஸ்ட் மோட் ஆக்டிவேட் ஆகுது. இந்த நெக் பேண்டில் 60 மில்லி செகண்டில் லோ லேட்டன்சி இருக்கனால கேமிங்க்கு கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்குது. இந்த நெக் பேண்டில் கால் குவாலிட்டிக்கு அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மொத்தமாக 3 மைக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ENX இருக்கனால கால் பேசும்போது வெளியே உள்ள நாய்ஸை வந்து பெர்ஃபெக்டாக வந்து கட் பண்ணி விடுது அப்படின்னு சொல்லலாம். கால் குவாலிட்டி 2000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நல்லா வந்து இருக்குது. அதே போல் இந்த நெக் பேண்டில் கூகுள் ஃபாஸ்ட் பேரிங் வந்து இருக்குது. இந்த நெக் பேண்டில் 13 மில்லிமீட்டர் கொண்ட பெரிய டிரைவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆடியோ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிச்சான ஆடியோ வந்து இருக்குது. நல்ல லவுடான ஆடியோ இருக்குது. பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெவியான பேஸ் இந்த நெக் பேண்டில் வந்து இருக்குது. ஆடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு 80ல் வச்சு சாங்ஸ் வந்து கேட்டிங்க அப்படின்னா கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா வந்து இருக்குது.
இந்த நெக் பேண்டை ஒரே டைமில் 2 டிவைஸ் கூட உங்களால் பேர் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த நெக் பேண்டோட ஒரு மிகப்பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த நெக் பேண்டில் வந்து ஆப் சப்போர்ட் வந்து இருக்குது. boAt ஹேரபிள்ஸ் அப்படிங்கிற அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி இந்த நெக் பேண்ட் கூட நீங்கள் பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் மூலமாக மல்டி ஃபங்க்ஷன் பட்டனை வந்து உங்களால் கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். அதே போல் சவுண்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும், எனக்கு பேஸ் கொஞ்சம் அதிகமாக வேணும், அதை கூட உங்களால் கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த நெக் பேண்டில் வந்து ஆப் சப்போர்ட் இருக்கிறது மிகப்பெரிய ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் 2000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு ரொம்ப அதிகமான ப்ளேபேக் உள்ள நல்ல குவாலிட்டியான ANC நெக் பேண்ட் வாங்கணும் அப்படின்னா இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு இந்த நெக் பேண்ட் ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக வந்து இருக்கும். இதே போல வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.